விஷ்ணு சஹஸ்ரநாமம். இன்று ஒரு திருநாமம். 32ஆம் திருநாமம். பாவனாய நமக. சேனாநாவிதர் ஒரு முடித்திருத்தும் தொழிலாளி அவந்தி என்னும் ஊரில் வாழ்ந்து வந்தார். அவர் பாண்டுரங்கனின் தீவிர பக்தர். ஒரு நாள் மாலை அவரது இல்லத்துக்கு அரண்மனையிலிருந்து சில காவலாளிகள் வந்தார்கள். மன்னருக்கு நாளை காலை முடித்திருத்த வேண்டும், சரியாக 8 மணிக்கு வந்துவிடு என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அடுத்த நாள் அதிகாலை நீராடிவிட்டு தன் இஷ்ட தெய்வமான பாண்டுரங்கனை தியானிக்க தொடங்கினார் சேனா. தியானத்தில் ஈடுபட்ட அவர் மன்னரின் அழைப்பு உத்தரவை மறந்துவிட்டார். சேனாவின் வரவுக்காக காத்திருந்த மன்னருக்கு கோபம் வந்து விட்டது. 8 மணிக்கு வர சொன்னால் 7:30 மணிக்கே வந்து அவன் எனக்காக காத்திருக்க வேண்டாமா? முடித்திருத்துபவனுக்காக மன்னன் காத்திருக்க முடியுமா என்று கேட்டார். காவலாளிகள் சேனாவின் வீட்டுக்கு விரைந்தனர். சேனாவின் மனைவிக்கு தன் கணவனின் தியானத்தை கலைக்க மனமில்லை. அதனால் காவலாளிகளிடம், அவர் வீட்டில் இல்லை, அவர் வந்ததும் நான் அரண்மனைக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று கூறினாள். காவலாளிகள் சேனாவின் உறவினரான கூணாநாவிதரை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு சென்றார்கள். மன்னரிடம் சேனாவை காணவில்லை, எங்கு சென்றிருக்கிறான் என்றும் அவன் மனைவிக்கு தெரியவில்லை. அவனுக்கு பதிலாக இந்த கூணாவை அழைத்து வந்திருக்கிறோம், இவனும் நன்றாக முடித்திருத்துவான் என்றார்கள். மன்னனின் கோபம் அதிகரித்தது. அந்த சேனாவுக்கு அப்படி என்ன அலட்சியம்? மன்னன் சொல்லி அனுப்பியும் அவன் வரவில்லை. முதலில் அந்த சேனாவின் தலையை வெட்டுகிறேன், அதற்கு பின் இந்த கூணாவிடம் முடித்திருத்து கொள்வதா வேண்டாமா என முடிவு செய்கிறேன் என்றான் மன்னன். அடுத்த நொடி தன் பெட்டியுடன் சேனா அரண்மனைக்குள் வருவதை கண்டான் மன்னன். மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்னனிடம் வந்து பணிந்தார் சேனா. சரி சரி, விரைவாக பணியை முடி என்றான் மன்னன். சேனாநாவிதர் மன்னனின் முகத்தில் நீர்மத்தை பூசினார். அந்த நீர்மத்தின் வாசனை மன்னனை மெய்சிலிர்க்க வைத்தது. சேனா தன் கைகளால் மன்னனின் முகத்தை தொட்டபோது மன்னனுக்கு ஒரு தெய்வீக ஆனந்தம் ஏற்பட்டது. எதிரே வைத்திருந்த நீர் பாத்திரத்தில் ஒரு அழகிய சிறுவனின் முகத்தை கண்டான் மன்னன். அந்த சிறுவன் கருநீல வண்ணம் கொண்டவனாக கையில் புல்லாங்குழலோடு இடையில் பட்டு பீதாம்பரம் அணிந்திருந்தான். இக்காட்சியை கண்ட மன்னனுக்கு தான் வானில் பறப்பது போல தோன்றியது. பணி முடித்ததும் சேனாவை ஆறத் தழுவிக்கொண்டான் மன்னன். அவனை அனுப்பவே மனமில்லாமல் 5 பொற்காசுகளை தந்து பிரியாவிடை கொடுத்து அனுப்பி வைத்தான். சிறிது நேரத்தில் சேனா அரண்மனைக்கு ஓடி வந்தார். மன்னனின் கால்களில் விழுந்து, மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் என்று புலம்பத் தொடங்கியவர் மன்னனின் முகம் முழுமையாக முடி நீக்கப்பட்டிருப்பதை கண்டார். எனக்கு பதில் வேறு யாராவது வந்தார்களா என்று கேட்டார். என்ன சொல்கிறாய்? நீதானே மிகவும் சிறப்பான முறையில் எனக்கு ஒப்பனை செய்தாய். உனக்கு தந்த 5 பொற்காசுகள் போதாது, மேலும் 5 பொற்காசுகள் தரலாம் என சிந்தித்து கொண்டிருந்தேன். அதற்குள் நீயே வந்து விட்டாய் என்று ஆசையுடன் சொன்னான் மன்னன். நடந்தது என்னவென்று சேனாவுக்கு விளங்கிவிட்டது. இறைவனின் கருணையை எண்ணி ஆனந்த கண்ணீர் சிந்தினார். பாண்டுரங்கனே சேனாநாவிதரின் வடிவில் வந்து தன் முகத்தை பொழிய வைத்துள்ளான் என மன்னன் புரிந்து கொண்டான். பூரிப்படைந்தான். தன் பக்தனின் தியானம் கலையாதிருக்க தானே அந்த பக்தனின் வடிவில் தோன்றினான் எம்பெருமான். இவ்வாறு தன் அடியார்களுக்கு நேரும் துன்பங்களிலிருந்து அவர்களை காக்க பல வடிவங்கள் எடுத்துக்கொண்டு வருவதால் பவ என்றழைக்கப்படுகிறான் எம்பெருமான். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 32ஆவது திருநாமம் பாவனாய நமக என்று தினமும் சொல்லி வந்தால் ஏதோ ஒரு வடிவில் வந்து நம்மையும் இறைவன் காத்தருள்வான். தொடரும். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.